ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க. நான் வந்து க்ளீனிங் ரொட்டீன் வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு நினச்சேன். சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால் வந்துட்டு நிறைய இதை வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. முக்கியமாக வந்து ஃபேனு, ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணோம். ஃபேனை பார்த்தாலே தெரியும், நிறைய டஸ்ட்டு சேர்ந்துருச்சுங்க. இதனாலே வந்துட்டு உட்காந்தா காற்றே வராத மாதிரி ஒரு ஃபீலு. அதனால் வந்து மெயினாக எல்லா ரூம்லேயும் இருக்க ஃபேனை வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு வீடையும் அப்படியே வந்து ஒரு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் பண்ணுற க்ளீனிங் ரொட்டீன் உங்களுக்கு காமிக்கலாமேன்னு தான் இந்த வீடியோ. ஸோ நான் ஃபேனை எப்போயும் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, நான் பில்லோ கவரை மேலே போட்டு நான் வந்து எப்போயுமே அதில் இருக்க அழுக்கு எடுத்துருவேன். அதனால் வந்து கீழே மேக்ஸிமம் எந்த தூசியும் வந்து கீழே விழாது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுவேன். நான் அந்த மாதிரி பில்லோ கவர் போட்டு பண்ணியும் வந்துட்டு ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது, வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சு. அதனால் வந்து ஒரு துணியை ஈரம் பண்ணிவிட்டு அதை வச்சும் நான் வந்து தொடச்சேன். அதனால் பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு பில்லோ கவரில் தொடச்சாலும் வந்து ஈர துணியை வச்சு துடைக்கும் போது தான் நல்லா அழுக்கு வந்தது. மக்களே பாருங்க, கால் எப்படி கால்லாம் வந்து எனக்கு ஆடலைங்க. நான் வந்து துடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து க்ளீனாக துடைச்சி முடிச்சிட்டேன். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விட்டால் நல்லா காஞ்சி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம எல்லா ரூம் ஃபேன்லேயும் வந்துட்டு க்ளீன் பண்ணோம்ல, அதனால் வந்துட்டு சும்மா கீழே இருக்கிற டாய்ஸ்லாம் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து ஃபேனை வந்து தொடச்சி எடுத்தேன். 2 ரூமில் மட்டும் தொடச்சதுக்கே எவ்வளோ டஸ்ட் வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா ரூமில் இருக்க ஃபேனையும் வந்து நான் கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு ஒரு ரவுண்ட் வந்து கூட்டியும் எடுத்துட்டேன். வீடை வந்து துடைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா டேபிள்ஸையும் வந்து தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்ருக்கேன். இந்த ஸ்ப்ரேயில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் வினிகர் அண்ட் 1 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணி நான் வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சிட்ருக்கேன். இது வந்து மந்த்லி இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவோன்னு ஷெடியூல் பண்ணிலாம் வந்து நான் துடைக்க மாட்டேங்க. நமக்கே வந்து ஒரு பாயிண்டில் வந்து ஒரு 2 வீக்ஸில் கூட வந்து ரொம்ப அழுக்கு சேர்ந்த மாதிரி தெரியும்ல. ஸோ எப்போல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப அழுக்காக இருக்குதுன்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டீப் க்ளீன் வீடு ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணிடுவேன். சோஃபா கவர்லாம் வந்துட்டு நான் ரொம்ப ரேராக தாங்க, ரொம்ப அழுக்கானதுக்கப்புறம் தான் வந்து துடைப்பேன். சோஃபா கவர் வந்துட்டு அப்படியே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அடியில் எவ்வளோ அழுக்கு சேர்ந்துருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி அடியில் வந்துட்டு டஸ்ட் செய்கிறது வந்துட்டு ரொம்ப நார்மல் தான். குட்டீஸ்லாம் சாப்பிடும்போது கீழே நிறையா சிந்துவாங்க. அதனால தான் வந்துட்டு அங்கெல்லாம் வந்து மெயினாக சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான் வந்து அதுக்குள்ளே போய் மாட்டிகிட்டு இருந்திருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். கார்னர்லேருந்து எல்லா இடுக்குலையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து சோஃபா வந்து வுட்டு வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து குஷனை எடுத்து போட்டுடலாம். பையன் வந்து தூங்கிட்டு இருக்கான், பொண்ணு வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டா. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி ஃப்ரீயாகவே நல்லா க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போ வந்து இந்த மாதிரி க்ளீனிங் ரொட்டீன் வந்து நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன். ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம சோஃபா க்ளீன் பண்ணனால திரும்ப டஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு தடவை கூட்டி விட்டுட்டு நான் வந்து வீடு தொடச்சேன். அதுக்குள்ளே பையனும் வந்து தூங்கி எந்திரிச்சு வந்துட்டான். அவனை ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து வீடை க்ளீன் பண்ணிடணுன்னு ஃபாஸ்ட்டாக வந்து தொடச்சிட்ருக்கேன். எல்லாருமே வந்து தொடச்சிட்டு நான் வந்து சிங்க்கை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. சிங்க்கில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தான் வந்துட்டு முன்னாடி வந்து ப்ரஷ் வைக்கிறது, ஹேண்ட் வாஷ் எல்லாம் வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா நல்லா அழுக்கு சேருது. அதனால் வந்துட்டு மேலே வந்து வச்சுட்டோம். சிங்க்குக்கு பார்த்திங்கன்னா நான் ஹார்பிக் ஒயிட் அண்ட் ஷைன் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து நம்ம போட்டுட்டு உடனே கழுவிட்டா வந்து அந்த சில்வர்லாம் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகுதுங்க. நம்ம வந்து போட்டுட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கவே கூடாது. அந்த மாதிரி ஊற வச்சிட்டோன்னா ஹார்பிக்லாம் வந்துட்டு அந்த டேப்பு கீழே போகிற நாசில், வாட்டர் போகிற நாசில்லாம் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு மாதிரி அது சில்வர்லலாம் வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து கழுவிட்டு நான் தேய்ச்சிட்டு உடனே வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். நல்லா வந்து பிரைட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஃப்ரிட்ஜு தான் க்ளீன் பண்ணோம். ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா சில நேரம் நான் உள்ளே என்ன வச்சேனே மறந்துடுவேன். அதனால் வந்துட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து அதுக்கு முன்னாடி கிச்சனே வந்து க்ளீன் பண்ணோம். இப்போ தான் வந்து டின்னர் முடிச்சதுனால நிறைய பாத்திரம் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணோம். அதனால் பாத்திரத்தை மட்டும் நான் வந்து நல்லா கழுவி வச்சிட்டேன். நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு. ஸோ ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து வெளில வச்சிடலாம். ஸோ வெளில வச்சா தான் நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நல்லா வசதியாக இருக்கும். அதனால் சிலதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத பொருள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் ஆகிறது மட்டும் நம்ம வந்து உள்ளே வைக்க போகிறோம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து வெளில வச்சிட்ருக்கேன்.
ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து யூஸ் பண்ணாலே 10 நாளில் வந்துட்டு இந்த மாதிரி மாறிடும். ஸோ வந்து நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் கழுவ போகிறேன். ஃப்ரீசர் பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் யூஸே பண்ண மாட்டேங்க. சில பொருள் தான் இருக்கும், அதுவும் வந்துட்டு அப்பப்போ தொடச்சி விட்ருவேன். அதனால் வந்து அது பரவாயில்ல. கீழே இருக்கிறத வந்துட்டு நம்ம கிளாஸ் எல்லாத்தையும் எடுத்து கழுவி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் இதுலேயும் வந்து ஸ்ப்ரே யூஸ் பண்ணி அதே லிக்விட் தாங்க, வினிகர் அண்டு பேக்கிங் சோடா தான் போட்டிருக்கேன். அதே லிக்விட் போட்டு நம்ம வந்து எல்லா கரையும் வந்து துடைச்சிக்கலாம். துடைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு தான் துடைக்கிறேன். துடைச்சிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ சைட்லேயும் எவ்வளோ அழுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து இதே லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் தண்ணி வச்சு துடைச்சாலுமே இது போயிடும். இருந்தாலும் வினிகர் இல்லாட்டினா லெமன் யூஸ் பண்ணி துடைச்சோன்னா கொஞ்சம் நல்ல ஸ்மெல் வரும். அதுக்காக தான். ஸோ நல்லா துடைச்சாச்சு, எல்லாத்தையும் கழுவியும் வச்சுட்டேன். இது நல்லா காஞ்சிரும். அதுக்குள்ளே வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் இப்போ வந்து ஈரத்துணியை வச்சு துடைச்சதுனால வந்து ஒரு தடவை நான் டிஷ்யூ பேப்பரை வச்சும் நான் வந்து துடைச்சிருவேன். அப்போனா வந்து எந்த ஈரமும் வந்து இருக்காது. ஈரத்தோடையே அப்படியே விட்டோன்னா வந்து டாட் டாட்டாக தெரியும். அதனால் வந்து ஃபைனலாக நான் டிஷ்யூ பேப்பராலையும் வச்சு ஒன்று துடைச்சிடுவேன். நான் வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த மாதிரி ஓப்பனாகவே தான் விட்டுருவேன். இந்த பாக்ஸ்குள்ளே விட்டால் தான் கொஞ்சம் ஏர் வந்து வெஜிடபிள்ஸ்க்கு கிடைக்குன்றதுனால நான் வந்து அப்படியே ஓப்பனாகவே தான் வைப்பேன். இதுக்குன்னு தனியாக வந்து ஜிப் பேக் இல்லை எதுவும் பாக்ஸ் போட்டு நான் வந்து மூடி வைக்க மாட்டேன். வெஜிடபிள்ஸ்னு போட்டாலே அது வந்து க்ளோஸ்டாக தாங்க இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஓப்பனாக கொஞ்சம் ஏர் போகிற மாதிரி தான் வந்து வைப்பேன். மேக்ஸிமம் 1 வீக்கில் வந்து காலி பண்ணிடுவேங்க. அதனால் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதுக்குன்னு நான் தனி எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. அண்ட் இந்த பாக்ஸஸ்லாம் நான் வந்து ப்ரீவியஸாக ஒரு வீடியோலையும் காமிச்சிருப்பேன். அந்த பாக்ஸஸில் இருக்கிற வெஜிடபிள்ஸை வந்து அப்படியே தான் வச்சுப்பேன். இந்த தக்காளி பாக்ஸ் மட்டும் வந்து உடஞ்சிருச்சுங்க. நான் வந்து அப்படியே தக்காளி இருக்கிற வெயிட்டோடையே வந்து கீழே ஒரு நாள் போட்டுட்டேன். அதனால தான் உடஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து ரெடி. இன்னும் நான் வந்து ஃப்ரூட்ஸ் எதுவும் வாங்கலைங்க. ஃப்ரூட்ஸ் வாங்கினா அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். இப்போ குட்டீஸோட மெடிசனும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். அது வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் வந்து பால் எப்பயுமே வந்து நிறையா இருக்குங்க. அதுதான் வந்துட்டு தனியாக இருக்குது. இது வந்துட்டு சிலது வந்து மாட்டுப்பால், சிலது வந்து பேக்கெட் பால்ன்றனால நான் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். ஃப்ரூட்ஸும் முட்டையும் வந்து காலி ஆகிடுச்சுங்க. அது இருந்ததுன்னா கீழே இந்த ரேக்கில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பேன். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்மளோட முக்கியமான வேலை கிச்சன் வந்து இன்னும் பெண்டிங் வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரீசரை வந்து நம்ம இன்னும் எதுவுமே பண்ணலன்றனால நான் ஃப்ரீசரை வந்து வெறும் டிஷ்யூ பேப்பர் மட்டும் வச்சு தொடச்சிக்கிட்டேன். ஏன்னா அதில் வந்து மேக்ஸிமம் அழுக்கே இல்லைங்க, யூஸே பண்ணுறதில்ல. அப்புறம் கிச்சன்லேயும் வந்துட்டு நான் வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். அது ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஃபுல்லாக எம்டி பண்ணுன்றதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணுவேன். விம் லிக்விடை வச்சு தேய்ச்சிட்டு நான் வந்து ஒரு ஈரத்துணியை வச்சு தொடச்சி எடுத்துருவேங்க. நான் வந்து தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி க்ளீன் பண்ணோன்னா சீக்கிரமாக வந்து ஃப்ளேம்லலாம் அடுப்பு வந்துடும். அதனால தான் தண்ணி ஊற்றி தேய்க்காமல் இந்த மாதிரி ஈரத்துணியை வச்சு தொடச்சி எடுத்துருவேன். இந்த மாதிரி பண்ணாலே வந்து நல்லா போயிடும் அழுக்கு. ஈரத்துணியை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அதே துணியை வச்சு க்ளீன் பண்ணிடுவேன். 2 தடவை வந்து அடுப்பை தொடச்சி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுலேயும் வந்துட்டு நிறைய ப்ரௌன் கல்லுன்றனால வந்து அழுக்கு தெரியாதுங்க. ஆனால் வந்து ஊற்று பார்த்தோன்னா நிறைய அழுக்கு இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நான் அதே விம் லிக்விடை வச்சு தான் வந்து தேய்ப்பேன். அடுப்பு தூக்குறதுல வந்துட்டு மெயினாக நீங்கள் வந்து நோட் பண்ணணும். டியூப் வந்து பின்னாடி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து சைடில் தான் தூக்கி வந்து கழுவணும். டியூப் வந்து சைடில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம சென்டரில் தூக்கி வந்து கழுவணுங்க. இந்த மாதிரி கழுவுனா தான் வந்து டியூபோட கனெக்ஷன் வந்துட்டு எப்போயுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ கனெக்ஷன் மாட்டும் போது அந்த அண்ணா வந்து சொல்லிட்டு போனாங்க. அதனால் நான் வந்து எப்போயுமே ஃபஸ்ட்லேருந்து வந்து பின்னாடி டியூப் மாட்டிருக்கிறனால நான் சைடில் தூக்கி தான் வந்து நான் கழுவுவேன்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. நான் பாத்திரத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக கழுவிட்டு சிங்கையும் வந்து கழுவி வச்சுட்டேன். இவ்வளோதான் நம்மளோட வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ வந்து சுத்தமாக பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். காலையிலே வந்து வீடு துடைச்சிட்டனால கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீனாக இருக்குது. பின்னாடி வந்து நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். டைம் பார்த்திங்கன்னா வந்து 10:45 கிட்ட ஆக போகுது. நம்ம இப்போ தான் வந்து எல்லா வேலையும் வந்து பண்ணி முடித்தோம். இதுக்கு மேலே வந்து எந்த வேலையும் பண்ண முடியாது, அவ்வளோ டயர்டாக இருக்குது. காலையிலேருந்து பாத்திரம் எதுவும் கழுவலைங்க. இந்த க்ளீனிங் ஒர்க்கில் இருந்ததுனால ஈவினிங் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுனால தான் நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு. ரொம்ப நேரம் கிச்சனில் இருந்ததே வந்துட்டு எனக்கு பயங்கரமாக ஸ்வெட் ஆகுது. மித்தபடி வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ண மாதிரி வந்து ஒரு ரவுண்ட் எல்லாத்தையும் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். சில பேர் வீட்டில் வந்து நீங்கள் ஏசி வச்சுருந்துருப்பீங்க, அதை வந்து டஸ்ட் க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஏசி வந்து க்ளீன் பண்ணல. ஏன்னா நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏசியை நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணவே இல்லை. அது வந்து அப்படியே க்ளீன் பண்ணதோடு அப்படியே தான் இருக்குது. அதனால் நான் வந்து ஏசி க்ளீனிங் வந்து உங்களுக்கு காமிக்கலை. உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அதை டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரே நாளில் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு டார்கெட் செட் பண்ணி பண்ணதுனால தாங்க ஒன் டேலே பண்ணேன். நீங்கள் வந்துட்டு ஒன் டேல பண்ண முடியலனாலும் பிளான் பண்ணிவிட்டு 1 வீக்கில் வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணுங்கள். அதுவும் வந்து ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.